ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு எல்லத்தரசி சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹெல்த்தியான ஜிஞ்சர் மில்க், அதாவது இஞ்சி பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை யார் வேணாலும் குடிக்கலாங்க. இது சளி, இரும்பல், தொண்டை எரிச்சல் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருந்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு பால் கொதிக்கிற கேப்பில் ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி எடுத்து அதை மிக்சியில் பேஸ்ட் பண்ணிவிட்டு கொதிக்கிற பாலில் சேர்த்துக்கோங்க. பால் கொதிச்சதும் சேருங்கங்க, இல்லைன்னா பால் கெட்டு போயிடும். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, இஞ்சி எல்லாம் சேர்த்து சிம்மில் ஸ்டவ்வை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு அதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ்லேருந்து இறக்கினதுக்கப்புறம் சேருங்கங்க, இல்லைன்னா பால் அகெயின் கெட்டு போயிடும். கலந்துட்டு சர்வ் பண்ணுங்க ஒரு கிளாஸ் சேரில் ஊற்றிட்டு. அவ்வளோதாங்க, சிம்பிள். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடித்தா சீக்கிரமே சளி, இரும்பல், தொண்டை எரிச்சல் எல்லாமே போயிடுங்க. சிம்பிள், தட்ஸ் இட். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.